திங்கக்கிழமை 76th இண்டிபெண்டன்ஸ் டே வருது. ஸோ அதுக்கு சென்னையில் என்னெல்லாம் லைட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணுறது தான், பட் எனக்கு இதான ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எல்லாத்தையும் வீடியோ எடுக்கலான்னு மிட்-நைட் 11 மணிக்கே நானும் அவங்களுக்கு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் போன இடம் வந்து சென்னை நேப்பியர் பிரிட்ஜ். சென்னையில் என்ன ஒகேஷன்னாலும் அதோட ரெஃப்ளெக்ஷன் நேப்பியர் பிரிட்ஜில் தெரியும். லாஸ்ட் டைம் ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, செஸ் போர்டு பார்த்தோம். அந்த செஸ் போர்டில் இப்போ ட்ரைட் கலர் லைட்டிங்கோடு பார்க்க செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அங்கே அந்த ஆரஞ்ச் கலர், ஒயிட்டு, க்ரீனு சுற்றி வேறு காரோடு நின்றுக்கிட்டு எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பிளேஸ் வந்து சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே ஆல்ரெடி பெரிய ஃப்ளாக் ஒன்று பறந்துட்டுருக்கும். அந்த ஃப்ளாகுக்கும் பேக்ரவுண்டில் வந்து ட்ரைட் கலர் லைட்டிங்ஸ்க்கும் அந்த பிரம்மாண்டமான அந்த பில்டிங் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பட் அங்கே நிறைய மரம் இருக்கிறதால ஃபோட்டோ எடுக்க முடியல கிளியராக. மரம் இருக்கிறது நல்ல விஷயம் தானே. ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்தேன், கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனாலும் அந்த இடம் நேரில் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதான் இந்த ஃபோட்டோ. நெக்ஸ்ட்டு பிளேஸ் இதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரோட்டை பாருங்கள், எவ்வளோ லைட்டிங் செட் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த தேசிய கொடி கலர்லேயே ஃபுல்லாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடு ஃபுல்லாகவே ட்ரை கலர் லைட்டிங் பண்ணியிருந்தாங்க. அந்த தூரத்தில் ஒரு ஹாரி பாட்டர் பில்டிங் தெரியுது பாருங்கள், அது வந்து விக்டோரியா பப்ளிக் ஹால். நல்லாயிருக்கும் அதுவும், பட் அதுக்கு லைட்டிங்லாம் பண்ணல. அதுக்கு நெக்ஸ்ட் இருக்கிறது தான் ரொம்ப க்யூட்டான பில்டிங். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை, பட் டைம் ஓவர் நைட் ஆனதால் அங்கே நம்ம காவல்துறை நண்பர்கள் நிற்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் இது வந்து நம்ம ரிப்பன் பில்டிங், கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் சென்னையோட. அண்ட் திஸ் இஸ் த ஃபோட்டோ. எஸ், அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு பிளேஸ் வந்து இது ஒரு பேங்க்கு. இதை லாஸ்ட் டைம் இண்டிபெண்டன்ஸ் டே அப்போவே நான் யூடியூப்பில் பார்த்தேன். இந்த தடவை நேரில் போகணும் அப்படின்னு தோணுச்சு, அழகாக இருக்குது அதனால். ஸோ இதையும் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்த பிளேஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட ஃபோட்டோ எங்கே? எஸ், இந்த இருக்குது இதோட ஃபோட்டோ. அடுத்த பிளேஸ் வந்து இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ். இது பில்டிங் பயங்கர பெருசாக இருக்கும், பட் லைட்டிங் அவ்வளோவா இல்லை, என்னன்னு தெரியல. தட்ஸ் ஆல், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் டு மை சேனல் அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ எவ்ரி ஒன். பாய்.